ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க போகிறது வந்து டான்ஸ். Namaste. How much is that weight? Yes, 100 kilo. 100 kilo. Hello. Hello. So first on the dance program for the tour. So second plan, now we are going to Bali swing. Yes. Coffee plantation and silver where we can buy silver, lots of silver, and we can break the silver, make a silver. Yes, and then we are going to waterfalls. This is what the day to plan. டிசைன்ஸ் பாருங்க, ஆர்ட் ஒர்க் பாருங்க, எவ்வளோ கொடுத்துருக்காங்க, எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு. அப்படி உள்ள என்னதான் இருக்கு முருகேஷ்? ஏதோ பேய் இருக்கின்றானுங்க, பைத்தியக்காரங்க, பிசாசு இருக்கின்றானுங்க. மார்னிங் மக்களே, இது டே 2. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்திருக்கிற இடம் ஊட்டால என்னென்னா சாராய விஷய புத்தா. இந்த இடத்துல தான் ஒரு டான்ஸ் ப்ராக்டிஸ் இருக்க போகுது. குட் மார்னிங் மக்களே. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க போகிறது வந்து டான்ஸ். உங்களோட டான்ஸ் ப்ரோக்ராம் எல்லாமே நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இதுதான் எல்லாமே, இதுதான் பேக்கேஜ் எல்லாமே இருக்கும். 150K. ஸோ இது முடிச்சதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு எங்கே போகிறேன்னு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ டான்ஸ் வீடியோ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ டான்ஸ் ப்ரோக்ராம் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு மக்களே. ஸோ இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கோம். ஒரு 5 minutes லேட் ஆயிடுச்சு. Namaste. How much is that weight? Yes, 100 kilo. 100 kilo. நீ கையை தூக்கி 2ஆம் நம்பர் கம்மின்னு ஹார்டின் காமிக்கிறேன். பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகல், அதனால அதுக்கு வெக்க விட்டு போக. மக்களே, இதோட ஸ்டோரி லைன் என்னன்னு நீங்கள் பார்க்கணும்னா இந்த டான்ஸ் ப்ரோக்ராமோட அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஸ்கிரிப்ட்ஸை பார்க்கணும். ஸோ இதுதான் அந்த ஸ்கிரிப்டு. இதை வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் பார்த்தீங்க இந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ அற்புதமான பர்ஃபார்மன்ஸ். இங்கே வந்து அவங்க போட்டிருக்க காஸ்ட்யூம் எல்லாமே லைக் மோர் தேன் 10 kgs. ஒன்றுமே 10 kgs. அந்த 10 kgs காஸ்ட்யூமை போட்டுட்டு ப்ளஸ் 1 hour வரைக்கும் டான்ஸ் ஆடுறப்ப அது அவங்களுக்கு தெரியும். அந்த வழி என்ன நம்மளுக்கு தான் தெரியும். இப்போ நம்ம பார்க்கும்போது இன்ஸ்டன்ட் வித்தின் 5 minutes அவங்க வேறு காஸ்ட்யூம் சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்து திரும்பி இது பண்ணுறாங்க. ஸோ திரும்பி இப்போ வாங்க, இப்போ ஒரு ஃபோட்டோ செஷன் இந்த பக்கம் ஒரு மலேசியன் குரூப் நின்று இப்போ ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் போய் நின்றுட்டு ஃபோட்டோ எடுக்க போகிறோம். Actions.
Durga name. ಹಂಗೆ ಹಿಂದಕ್ಕೆ ಬಂದ್ಬಿಡು ಹೇಳ್ತೀನಿ. Hello. So first on the dance program for the tour. So second plan, now we are going to Bali Swing. Yes. Coffee Plantation and silver where we can buy silver, lots of silver, and we can drink the silver, make a silver. Yes, and then we are going to Waterfalls. This is what the day to plan. Bali City Park. மக்களே இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் ஸ்விங்கு பாலி ஸ்விங் அப்புறமா காஃபி பிளான்டேஷன். ஸோ அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க சிலக் வில்லேஜில். Strong for the caffeine. Arabica have a strong caffeine, but Robusta have even more strong caffeine. Animals. Oh, coffee see and here. poop syrup. The animal in Indonesia we call it luwak. Okay. Luwak. But they of course in Bali or in. So first, see here. Those are the skin from the coffee. This one. Okay. So the actually coffee have two skin. The first skin the animal ate. The second skin it's covering the beans from the poop. Okay. So we have to peel it off the skin like this to get the beans. Oh. So the poop is not on the beans, yeah. Okay. The skin and the poop we use for compost for the trees. So everyone not drinking poop because we're not using the poop for coffee. Okay. Yeah. The coffee beans, the next process, we boil in hot water for 1 hour to make sure. This is normal coffee, Bali coffee. Okay. You can see. Yeah. And this is the coffee from the Wisata, the Luwak coffee. The Luwak coffee has used milk. Difference of the Poop coffee. The animal name is Luwak. coffee. The animal name is Luwak. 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 Smell. அந்த காஃபி நட்ஸ் க்ரஷ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி தான் ஆகும். ஆனால் ஸ்மெல்லு ரொம்ப சூப்பராக இருக்குது இதோட. இங்கே தான் திங்ஸ் அவங்க பண்ணுறது. ஸோ மக்களே இதுதான் பாலி ஸ்விங் நீங்கள் பார்க்குறீங்களா? Special coffee. So would you like to try the Luwak coffee or just the simple tasting? How much is for the Luwak? 50,000. 50,000. And for others sample? Free. Free. Yeah. What we want like guys, you want to taste everything? This thing, it's kind of free, complimentary. Or you want to select something like you wanted to taste? I'll give you all for the testing. Okay, you can give all for the testing. You can keep together. And then you can give everyone as a Luwak coffee. Okay, we'll taste everyone Luwak coffee. Fine? Okay, for me. It's just 50,000. You want to try this one also? This one? We can't Yeah, drink that much. we can't take two. We can take. Yeah, we can. We can't drink that much. No, ಅವ್ರು ಏನು ಹೇಳ್ತಾರೆ ಇದೆಲ್ಲ you mean like samples like small sip. Okay. Small sip. It's just like a shot for everything. Just a variety of tea. So it's in complimentary tea. With a complimentary. What's your restaurant name? My name? No, restaurant name. Celuk Swing. Celuk Swing and Luwak coffee. Okay, what's your name? My name is Raka. Raka. We have a beautiful, we have a handsome guide. Sorry, I just told you. Luwak coffee வந்துருச்சுங்க. காஸ்ட்லியஸ்ட் காஃபி நம்ம குடிக்க போகிறோம். ಇಲ್ಲಿ ಲುವಾ ಕಾಫಿ ಬಂದಿದೆ 50,000. ஸோ ஃபஸ்ட்டு இந்த லுவா காஃபியில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த க்ரீம் பவுடர் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீம் பவுடர் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு சுகரை போட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கும்னு. சுகர் போட்டதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி அது செட்டில் ஆகுறதுக்கு ஒரு 30 செகண்ட்ஸ் நம்ம வெயிட் பண்ணணும். After third sip, how you feeling? ಓಕೆ. ಎಲ್ಲರದು ರಿಯಾಕ್ಷನ್ ಕಾಫಿ ಕುಡ್ದು ಫುಲ್ ಕಂಗಾಲ ಆಗ್ಬಿಟ್ಟಿಯಾನೆ. ಅಯ್ಯೋ ಎಷ್ಟು ರಿಚ್ ಅಂದ್ರೆ ಮಚ್ಚ ನೋಡಿ 50,000 ಕೊಟ್ಬಿಟ್ಟು ಕಾಫಿನ ಟೇಸ್ಟ್ ಮಾಡಕ್ಕೆ ಇಟ್ಕೊಂಡವ್ರು ಅಷ್ಟೇ. ಅದಷ್ಟೇ ಓಕೆ, ಐ ವಿಲ್ ಸೆಂಡ್ ದಿಸ್ ವಿಡಿಯೋ ಟು ಯುವರ್ ಮ್ಯಾನೇಜರ್. ನೀನು ಎಷ್ಟು ಎಕ್ಸ್ಪೆನ್ಸಿವ್, ನಿಂಗೆ ಎಷ್ಟು ಹೈಕ್ ಬೇಕು ಅಂತ. ಎಕ್ಸಾಕ್ಟ್ಲಿ. Just my manager in my office, not outside. Oh. I'm the boss in my life. ಜಾಸ್ತಿ ಇದ್ರಲ್ಲೆಲ್ಲ
ಆಲ್ರೆಡಿ ಲಿಸ್ಟ್ ಅಲ್ಲಿ ಹಾಕ್ಬಿಟ್ಟಿದ್ದಾರೆ. ಮೆನು. Before drinking it, we have been reading that, and we are having tea. ಫುಲ್ಲು ಹೆಲ್ತಿ ಗೈಸ್ ಆಗಿ ಹೋಗ್ತೀರಾ ಬಾಲಿ ಮುಗ್ದಾದ್ಮೇಲೆ? இது குடிச்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தி ஆகலைன்னா. இந்த இடத்துல நம்மளுக்கு 3 இம்பார்ட்டன்ட் திங்ஸ் இருக்குது. ஒன்று வந்து இந்த பாலி ஸ்விங். ஸோ பாலி ஸ்விங் வித் த ஜங்கல் வியூ உங்களுக்கு கிடைக்கும். செகண்ட் வந்து இந்த இன்ஸ்டாகிராம் ஃபேமஸ் ஸ்பாட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் த பிக்சர்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க இங்கே உட்காந்துட்டு போஸ்ட் போடுற மாதிரி. ஐ திங்க் நெக்ஸ்ட்டு நம்மளும் இங்கே உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் கிளம்ப போகிறோம். ஆனால் இது ஹார்ட்டின் ஷேப்பில் இருக்குது. நம்மளுக்கு இந்த ஹார்ட்டின் ஷேப்பெல்லாம் செட் ஆகாது. அந்த பக்கம் கப்பல் சேர்ன்னு இருக்குது. ஸோ கப்பல் சேரில் நீங்கள் உட்காந்துட்டு எடுத்துக்கலாம். ஆனால் கப்பல்ஸ் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் உட்காந்தா கொஞ்சம் காசு கம்மி. ஸோ இங்கே ஒரு பாதை இருக்குது, நடந்து போகலாம். ஸோ நைஸ். அது கீழே பாருங்கள். ஓ மை காட், இன்னும் முன்னாடி போகிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. இப்போ நடந்து போகிறது வந்து அங்கே பாருங்கள், என் மச்சா ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கான். என் மச்சா எப்பயுமே ஸ்மார்ட்டு தான். ரொம்ப தேங்க்ஸ் மாப்ள. இதுதான் கப்பல்ஸ் சீட்டுன்னு சொல்லுவாங்க. இதில் உட்கார டைப்பு இருக்குது, இன்னொன்று பெட்டு டைப்பு இருக்குது. ஸோ இவங்களோட ஸ்டோருக்கு நம்ம இப்போ தான் வந்திருக்கோம். இதுதான் இவங்களோட ஸ்டோரு. வெல்கம் வெல்கம் வெல்கம். ஸோ ஓகே, The price you can check on the back side. Indonesian rupiah, this one different price. ஓகே. Yeah, we have. ஸோ இங்கே ஷாப்பிங் பேக்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் எதாவது ஹேண்ட் பேக் வாங்கணும்னா வாங்கிக்கோங்க. நீங்கள் டைட்டானிக் கப்பல் பார்க்கணுமா ஃபோட்டோ ஷூட்டுக்காக இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆனால் எனக்கு ஏறுறதுக்கே பயமாக இருக்குது அந்த கப்பலை. இவன் ஃபோர்ஸ் பண்ணிகிட்டே இருக்கான், இந்த ரஜத் பையன். உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது எங்களை மாதிரி கூட்டு சாவடிக்கிறதுக்கு? இவனை பார்க்கணும்னா நீங்கள் பாருங்கள். அச்சா ஓகே, நான் கிளாஸ் போட்டதுனால ஸ்க்ரீன் பிளாக்காக இருக்குன்னு நினச்சேன். ஆன் பண்ணானா இல்லையானே தெரில, ரெக்கார்டிங் இருக்கு. ஸோ இப்போ நான் போகிறேன் பாருங்க. வந்துட்டேன். அப்படியே ஸ்டைலாக ஒரு போஸ் எடுத்துக்கிட்டேன். நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு. Flashback. ஆனால் எனக்கு ஏறுறதுக்கே பயமாக இருக்குது அந்த கப்பல். இந்த இடத்துல நம்ம ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்க்குறேன். ரெடியாக இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனால் ரெடியாக இருக்குது. ஸ்லோவாக போகும். ஓகே, ஜின்சா ஜின்சா. செமையாக வந்துடுதுங்க. இவனு இந்த அவன் இருக்கிற தலைமுடிக்கு ஷாருக் கான் மாதிரி தான் இருக்கிறான் அவன். நான் என்ன பாவம் பண்ணேன்? மக்களே வெல்கம் பேக். இங்கே சரியான மழை, காலையில் சரியான வெயில் இருந்துச்சு. ஆனால் இப்போ சரியான மழை அடிக்குது. ஆனால் இந்த மலையில் நாங்கள் வாட்டர் ஃபால்ஸ் பார்க்க வந்திருக்கோம். வாட்டர் ஃபால்ஸ் பேர் வந்து தெங்குவானா வாட்டர் ஃபால்ஸ்ன்னு. இந்த வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் ஒரு ரெஸ்டோ பார் இருக்குது. ஓகேவா, ரெஸ்டோ பாரில் 3rd ஃப்ளோர்லேருந்து நம்ம வாட்டர் ஃபால்ஸ் வியூ நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் கேமராவில் ரெக்கார்ட் பண்ண போகிறேன். ப்ளஸ் இந்த ரெஸ்டோ பாரில் ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ஸ்விம்மிங் பூலில் நீங்கள் ஸ்விம் பண்ணிவிட்டு அந்த வியூவோட ஃபோட்டோ எடுக்கலாம். நம்ம இப்போ போகிறது அந்த பேம்பூவோட டென்ட்டுக்கு. இந்த பேம்பூ டென்ட்டுக்கிட்ட போகும்போது நம்ம கார்னரில் உட்காந்துட்டு ஒரு வீடியோ எடுக்க போகிறோம். ஒரு ஹில்ஸுக்கு கீழே ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டு, இவ்வளோ பெரிய ஹைட்டில் இந்த வாட்டர் ஃபால்ஸ் வியூ பார்க்க போயிட்டு இருக்கோம். இதுதான் அந்த வாட்டர் ஃபால்ஸோட வியூ. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம அந்த வாட்டர் ஃபால்ஸில் போய் ஜம்ப் பண்ண போகிறோம். ஜம்ப் பண்ணுறோமா இல்லைன்னு தெரியல, ஆல்ரெடி ரொம்ப ஜோராக மழை பெய்யுது. ஸோ இங்கிட்டேருந்து நீங்கள் அந்த ஸ்விம்மிங் பூல் வியூ பாருங்கள். ஸோ அந்த ஸ்விம்மிங் பூலில் நின்று நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். மிஸ் பண்ணாத வாட்டர் ஃபால்ஸ்னால் பாலியில் இதுதான். ஸோ மக்களே, இந்த வியூவோட இந்த ஃபுட்டு நீங்கள் சாப்பிட்ணும்னா கொடுத்து வச்சுருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த வியூ வந்து இங்கே வந்தால் வாட்டர் ஃபால்ஸ். காலை பொழுதை முழுமதையும் திறந்த போவதில்லையே நேற்று வரை நேரம். ஸோ இப்போ நம்ம சாப்பிட போகிறது வந்து பாஸ்தா வித் சீஸ், மேக்ரோனி. அண்ட் இந்த பக்கம் நம்ம சாப்பிட்றது என்னன்னா சிக்கன் பீஸா. ஸோ நம்ம சர்வ் பண்ணுறது வந்து வேறு யாரும் இல்லை, பிராப்தி. இந்த ரெஸ்டாரண்ட் செமையாக இருக்குது.
சாப்பிட்டுட்டு நம்ம திரும்பி வரலாம். ஓகே, பாய் ஃப்ரம் பிரகாஷ் அண்ட் பிராப்தி அண்ட் என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுதானப்பா எனக்கும் புரியல. மக்களே, கடைசியாக முடிச்சாச்சு இந்த ரெஸ்ட் ஆஃப் ஆர் வியூ வித் த வாட்டர் ஃபால்ஸ். இவங்க தான் எங்களுக்கு சர்வ் பண்ணாங்க. எல்லா டிஷ்ஷஸும் சொன்னாங்க நல்லா இருந்துச்சுன்னு. தேங்க்யூ. கீழே போயிட்டு இன்னும் பக்கத்தில் போயிட்டு வாட்டர் ஃபால்ஸ் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இதுதான் அந்த ரெஸ்டாரண்ட். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு இந்த ஒரு வியூ கிடைக்கும். ஸோ இந்த வியூ என்னென்னா நீங்களே பாருங்கள். ஸோ இங்கே ஒரு பாலி ஸ்விங்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பாலி ஸ்விங் 150K. இந்த ஸ்விங்கில் நீங்கள் வாட்டர் ஃபால் கூட நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தான் நம்ம எக்ஸிட் ஆக போகிறோம். ஆனால் இன்னொன்று, இங்கே நீங்கள் ஸ்விம்மிங் பூல் பார்க்க போகிறீங்க. இந்த ஸ்விம்மிங் பூல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வெறும் ஒன்லி விஐபி ஆக்சஸ். ஐ திங்க் லைக் யூ ஹேவ் டு ஸ்பெண்ட் 3 lakh ஹியர். ஐடிஆர் 3 lakh இஸ் நத்திங் பட் லைக் அரௌண்ட் 2000 rupees ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ஃபுட்டில் யூ வில் கெட் ஃப்ரீ ஆக்சஸ் டு த பூல். ஸோ இந்த பூல் வியூவோட நீங்கள் ஸ்விம் பண்ணலாம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு. அங்கிட்டிருந்து நீங்கள் அப்படியே கீழே வந்தீங்கன்னா டைரெக்ட் எக்ஸிட் இருக்கும். ஃபால்ஸ் இங்கே நம்ம பார்க்குறது வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுதாங்க அந்த வாட்டர் ஃபால்ஸ். அப்படியே அந்த தண்ணி இங்கே போகுது. இதுதான் கைஸ் அந்த ரெஸ்டாரண்ட் பேர். ஆமா, வாட் இஸ் என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது? ஓமா ரெஸ்டாரண்ட்லேருந்து உங்களுக்கு கிடைக்க போகிற பெஸ்ட் வாட்டர் ஃபால்ஸ் வியூ. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம போகிறது சில்வர் கடைக்கு. ஆனால் அப்போலே போன சில்வர் கடையில் கலெக்ஷன்ஸ் இருக்குல்ல, நான் கஸ்டமைஸ் பண்ணி சர்ச் பண்ணியிருக்கேன் சில்வரு. அந்த சில்வர் கடை பேர் எல்லாமே சொல்கிறேன். அங்கே பெஸ்ட் சில்வர்ஸ் எல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு, ஐ எம் ஷுர். அப்போதான் அந்த ரெஸ்டாரண்ட் வரணும்னா ரொம்ப கீழே வரணும். சாரி மச்சி. ஸோ இதுதான் அந்த வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் இருக்க ஷாப்பிங் ஏரியா. நீங்கள் எதாவது ஷாப்பிங் பண்ணலாம் கூட இங்கே ஷாப்பிங் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி கொஞ்சம் இங்கே சீப்பாக தான் இருக்குது. ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ப்ரிட்டியாக. எனக்கு இந்த ஹேண்ட்பேக் ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா ஒன் ஆஃப் த பிக்கெஸ்ட் பிளேஸ் ஆஃப் சில்வர் மைனிங். சில்வரில் ஜாஸ்தி செல் ஆகிற இடம் வந்து பாலியில் இந்த இடம் தான். ஸோ இந்த இடத்தோட பேர் வந்து அவங்களுக்கு காட்ட போகிறேன் என்னென்னு. இதுக்கு பேர் வந்து யூசி ஜுவல்லரி. இந்த வெறும் சில்வருக்காகவே இது கட்டின மாதிரி இந்த ஷாப்பு. டிசைன்ஸ் பாருங்கள், ஆர்ட் ஒர்க் பாருங்கள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னு. சில்வருக்கு அங்கே பாருங்கள் கிருஷ்ணா சுவாமி மேலே மாடு மேலே உட்காந்துருக்கிறது. மிச்சா கூப்பிட்ற ஒரு நிமிஷம், அவனை ஃபோட்டோ எடுத்துகிட்டு நான் வரேன் திரும்பி பிளாக்ல. இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு. அப்படி உள்ள என்னதான் இருக்கு முருகேசா? ஏதோ பேய் இருக்கின்றானுங்க, பைத்தியக்காரங்க, பிசாசு இருக்கின்றானுங்க. ஸோ இந்த என்ட்ரன்ஸில் நம்ம சில்வர் கடை உள்ளே போக போகிறோம். ஹலோ, வெல்கம். ஹாய், ஹவ் ஆர் யூ? Hi. So this is the place where we get all the silvers? Yeah. Okay, then what photo and video inside, guys. You have to come and visit this spot. It's like crazy. இடம் பாருங்க மக்கள் எப்படி இருக்கு. இதுதான் அந்த யூசி சில்வரோட இன்னொரு பாதி. யூசி சில்வரோட இன்னொரு இடம் அது பக்கத்துல இருக்கும். ஒரு மியூசியம் மாதிரி வச்சிருக்காங்க பாருங்களேன். ஃபுல் வியூ பாருங்க எப்படி இருக்கு. இந்த டிராகன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த டிராகன் இந்த லென்த்லேருந்து ஸ்டார்ட் ஆகி அந்த லென்த் வரைக்கும் போகுது இந்த டிராகன். ஓ மை காட், இது பாருங்க மக்களே, ஸ்பார்க்லர் ஷைனிங் எப்படி இருக்குதுன்னு. அந்த ஸ்டோன் உள்ள இருக்கிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாலி டெம்பிள்ஸ் தெரியும் உங்களுக்கு. ஸோ பாலி டெம்பிள்ஸ் ஃபுல் சில்வரில். இங்கே இந்த எக்ஸ்ப்ளோர் கொடுத்தீங்கன்னா என்னென்ன டிசைன் இருக்குது, லைக் இந்த காயின்ஸ் இருக்கான்னு தெரியும். இந்த காயினோட வேல்யூ, எப்போ வந்தது, எப்போ இருக்குது, எல்லாமே தெரியும். ஸோ இது வந்து பாலிதோட காயின். இந்த பக்கம் இந்த டிசைன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா காயின்ஸே வேறு மாதிரி இருக்கும். இவங்க பாலி காயின்ஸ் டிசைன்ஸு இந்த மாதிரி. ஒரு நெக்லஸ் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்த நெக்லஸ்ஸு
ஃபங்க்ஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இதுதான் அந்த நெக்லஸ். க்ரோன் பாருங்கள், நம்ம இந்தியன் க்ரோன்ஸ் மாதிரி எதுவுமே வராதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட நேம் வந்து சிங்கின் சிக்காவாரா. எப்போ ஃபோன் ஆக்குது நெஞ்சோபலி. அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துறாது. இதுதான் இந்த வியூ. எப்படி இருக்கு பாருங்க மக்களே. ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு சில்வர் வந்து கிராம்ஸில் கொடுக்க மாட்டேறாங்க. சில்வர் அண்ட் கோல்டு வந்து கிராம்ஸ்லேயே கொடுக்க மாட்டேறாங்க. கிராம்ஸில் கொடுத்தா கூட நம்ம வாங்கிட்டு போய் வச்சுக்கலாம். ஆனால் இவங்க டிசைன்ஸாக தான் கொடுக்குறாங்க. ஸோ பேக்ரவுண்டில் ஏதோ ஒரு கோயில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்போலேருந்து அந்த கோயில் மியூசிக் ஓடிட்டு இருக்கு இந்த பில்டிங் பக்கத்தில். ஸோ இங்கே இருக்கிற டான்சர்ஸ் எல்லாம் இதை போட்டு தான் ஆடுவாங்க, இந்த மாதிரி தான் கைக்கு. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்கு. இதுக்கு மேலே உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு இந்த இடத்த விசிட் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஒரு டைம் பாஸ் ஆகும். ஓவரால் இந்த மியூசியம் பாருங்கள் எப்படி இருக்கு. ஸோ டேக் கேர், பை பாய். மட்டமாமே ஏங்க இங்க பாருங்க எவ்வளோ வண்டிங்க. எல்லாம் அதுக்காக தான்.